அன்பார்ந்த வேந்தர் டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவம் குரட்டை. குரட்டை வந்துட்டு இயல்பாக எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் குளிர்ச்சி அதிகமாக இருக்கிறவங்களுக்கும், உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும், அதிகமாக சளி இருக்கிறவங்களுக்கும் வரும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, வெகு தூரம் நம்ம தொலைதூர பயணம் செய்யும்போது உடல் வெப்பம் அதிகமானாலும், உடல் வெப்பம் ரொம்ப குளிர்ச்சியானாலும் பார்த்திங்கன்னா குரட்டை அதிகமாக வருது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் குளிரூட்டப்பட்ட அறை, அதாவது ஏசி ரூமில் அதிகம் படுத்து தூங்குறதுனால அவங்களுக்கு போதுமான காற்று கிடைக்காதனால பார்த்திங்கன்னா தொண்டையில் ஒரு மாதிரி கரகரப்பு ஏற்பட்டு பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிர நாட்களில் குரட்டை அதிகமாக வருது. இதெல்லாம் குரட்டை வருவதற்கான காரணங்கள். குரட்டை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை பக்கத்தில் இருக்க அந்த டான்சில்னு சொல்லக்கூடிய ஒரு உறுப்பானது பார்த்தீங்கன்னா தன்னோட இயல்பு நிலையிலேருந்து பெரிதாக வருது. அந்த பெரிதாக வரும்போது தான் நைட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா சரியாக மூச்சு விட முடியாததுனால, அந்த மூச்சு பாதையை அடைக்கிறதுனால ஒவ்வொரு முறையும் மூச்சை இழுத்து விடும்போது அது குரட்டையாக நமக்கு சவுண்டாக வெளிவருது. இப்போ அதற்கான மருத்துவத்தை அம்மா சொல்லுவாங்க. குரட்டை ஏன் வருது அப்படின்னாக்கா, மூச்சுக்குழலில் அடைப்பு, சளி, அந்த சளி பழுத்து வெளியே வராமல் அப்படியே தங்கி இருக்கும். காரி துப்பவும் முடியாது. அடிக்கடி அவங்களுக்கு இருமல் இருக்கும். ஆஸ்துமா அந்த மாதிரி இருக்கிறவங்க, போதைப்பொருள் சாப்பிட்றவங்க, பெருங்குடல் அப்படின்னு சொன்னாக்கா அதிகமாக சாப்பிட்றவங்க, குடிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெருங்குடல் வச்சு போயிடும். அந்த பெருங்குடலில் கொழுப்புகள் தங்கி இருக்கும். நோய் வந்துருச்சுன்னு சில பேர் அந்த கொழுப்பு இதெல்லாம் கரைச்சி எடுப்பாங்க. அப்படி அதிக மாமிச உணவுகள் சாப்பிட்றவங்களுக்கு அந்த குரட்டை வரும். கொழுப்பு போய் அடைச்சிக்கிறோம், மூச்சுக்குழலில் அடைப்புகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் குரட்டை அப்படின்றது. அந்த மூச்சுக்குழலில் சத்தம், டான்சில் வீங்கி இருக்கிறப்போ, மூச்சுக்குழலில் அடைப்புகள் இருக்கிறப்போ தான் அவங்களுக்கு அந்த நம்ம விடுற மூச்சு அடைச்சி வர்றப்போ ஒரு மாதிரி கரெக்டுன்னு சத்தம் கேட்கும். பிளமாக சத்தம் கேட்கும். நல்லா அவங்க தூங்குறவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும், ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அவங்கள தனி அறையில் ஒதுக்கி வச்சுருவாங்க. குரட்டை விடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சகிக்க முடியல, நிம்மதியாக தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் அளவுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. இந்த குரட்டையை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம எளிதில் சேர்க்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். எண்ணெய் பண்டங்களை அதிகம் சாப்பிட்றத நிறுத்திக்கிறணும். சீக்கிரமாக செரிமானம் ஆகிற மாதிரி உணவுகளை சாப்பிட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு இந்த குரட்டை அப்படின்றத சரி பண்ண முடியும். உணவில் சரி பண்ணிக்கிறணும். அதே நேரத்தில் அதிக குளிர்ச்சி தரக்கூடிய பொருள்களையும், போதைப் பொருள்கள் போடுறதையும் குறைச்சிக்கிறணும். அப்படி இருந்தாங்கன்னா தான் அந்த குரட்டை சவுண்டுன்றதை சரி பண்ண முடியும். இப்போ குரட்டைக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். கோமியம், ஆட்டு கோமியம், ஆட்டினுடைய சிறு நீர், இதை நல்லா கொஞ்சமாக ஆடு வளர்க்குறவங்ககிட்ட பார்த்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அந்த ஆட்டு சிறுநீரில் குரட்டையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அதே நேரத்தில் சளியவும் வெளியேற்றும். கரிமுள்ளி, இது முள்ளு செடி. இதை பறிக்கிறப்போ நம்ம கையில் ஒரு க்ளவுஸு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஜாக்கிரதையாக பறிக்கணும். இது நல்லா பழமாக கிடச்சிருக்குது. முள் இருக்கிறதுனால இதை நாம் ஜாக்கிரதையாக பார்த்து பிடுங்கணும். இந்த பழத்தை இந்த மாதிரி முள்ளை நீக்கிட்டு இதை நல்லா இப்படி உடச்சிடணும். உடச்சி விதையோடு சேர்ந்து சிறுநீரில், ஆட்டு சிறுநீரில் ஒரு 5 பழம் நம்ம போட்டு ஊற வச்சிடலாம். இப்போது ஆட்டு சிறுநீரில் ஒரு 5 பழத்தை நல்லா விதையோடு போட்டு இப்படியே இது மேலே ஒரு பாத்திரத்தை போட்டு நல்லா மூடி வச்சிடணும். இப்படி நல்லா ஒரு ஈ, கொசு, வேறு பூச்சிகள் எதுவுமே கீழே இதுக்குள்ளர விழுந்துடாமல் ஒரு பாத்திரத்தை போட்டு நல்லா மூடி வச்சிடணும். ஒரு வாரத்துக்கு இந்த கலவை, அந்த கோமியத்தில் இந்த கரிமுள்ளி விதை அதனுடைய தோலோடு சேர்ந்து ஊறிடும். ஊறி நல்லா கருப்பு நிறத்துக்கு வந்துடும்.
அப்போ கருப்பு நேரத்துக்கு வந்த பிறகு நம்ம இப்படி கையில் எடுத்து அந்த மூக்கு துவாரத்தில் வந்து இந்த இடத்துல இங்கே முனியில் வச்சிங்கனாலுமே போதும். இந்த மூக்கு துவாரத்தில் ஒரு 3 சொட்டு, அதுக்கப்புறம் தொட்டு இந்த மூக்கு துவாரத்தில் அந்த அங்கே கீழே அந்த இடத்துல வந்து 3 சொட்டு. அதிகமாகலாம் வந்து நம்ம விட்டுறக்கூடாது. கையிலேயே தொட்டு 2 மூக்கு துவாரத்துலேயும் இந்த இடத்துல வச்சு லேசாக அப்படி அண்ணாந்திங்கனாக்கா அது மூச்சுக்குழலில் போயிட்டு உள்ளுக்க நல்லா நரம்புகள் வழியாக வேலை செஞ்சு உள்ள அந்த அடைப்புகளை வந்து சரி பண்ணும். அதுக்கப்புறம் இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு 3 நாளைக்கு நீங்கள் அந்த மாதிரி மூக்கில் நீங்கள் வச்சுட்டிங்கனாக்கா இந்த குரட்டைன்றதே வந்து அந்த குரட்டை சவுண்டெல்லாம் வராது, சரியாயிரும். குரட்டை சரியாகிறதுக்கு இது ஒரு சரியான மருந்து. இதை சீக்கிரமாக குரட்டை போகணுன்னு நேராக எடுத்து நிறையா சர்ருன்னு மூக்கில் விட்டுறக்கூடாது. அப்படி விட்டிங்கனாக்கா நாசியில் ஏறிடும். அதனால் தொட்டு தான் வந்து நம்ம கை விரலை தொட்டு தான் வந்து அந்த மூக்கு துவாரத்தில் வைக்கணும். குரட்டைக்கு இது ஒரு சரியான மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.